Dear students, today I am going to eat some fruit that log a square a, log b square b, log c square c equal to answer vandu 1 by 8 na namakku prove panna solirukanga. Appa solution namba late enna eduthukalam log a square a oda value namba x nu eduthukrom. Ipo inda value namba change panna namma a square power la x vandrum. Namma nariya paathirukkomingala sums. अब ए इक्वल टू ए स्क्वायर पावर एक्स द लॉग रिमूव पड़ना अब ए इक्वल टू नमक वैल्यू कंडपिड़ीना बेस रेंडो नमक ईक्वल वैल्यू वरना ए इक्वल टू ए पावर टू एक्स अब वैल्यू वर्मा ओके बेस वंदे नमक रेंडो पातना ईक्वल अम्म पड़ोना इत पवर वन अर्थम अब टू एक्स ईक्वल टू वन एक्स ईक्वल टू वन बाय टू वैल्यू कैंडपिड़ो ओके नेक्स्ट अदमारी लॉग बी स्क्वायर बी ईक्वल टू नम्ब अदा लेट एक्स एटी एटा नमुक इतम वैल्यू वो वरना वन बाय टू वो अंडमारी लॉग पाती लॉग सी स्क्वायर सी ईक्वल इतक वैल्यू कैंडपिचा नमुक वन बाय टू वो एलहचस एलहचस नमुक लॉग ऑफ ए स्क्वायर ए नेक्स्ट लॉग ऑफ बी स्क्वायर बी नेक्स्ट लॉग ऑफ सी स्क्वायर सी ईक्वल टू वन बाय टू वन बाय टू वन बाय टू मल्टिप्लाई पन्नीना उंगलुक्कु वैल्यू वंदु वन बाय एट नु वरुदु ईक्वल टू आर एच एस वरुदु ओके नेक्स्ट नाइन्थ वन एन्ना कुडुत्तिरुक्कांगा फ्रूट दट लॉग ए प्लस लॉग ए स्क्वायर प्लस लॉग ए पावर क्यूब प्लस एक्सेट्रा प्लस लॉग ए पावर एन ईक्वल टू एन इंटू एन प्लस वन बाय टू लॉग ए नमक प्रूव पन्ना सोलीर कांगा इधर नमक कंडपिड़ी सोलीर कांगा ओके इप्पे इंद सम्मा नमे एपड़ी पोड़लान पारंगा एलएचएस एड़त्तुक्रों एलएचएस वंदु लॉग ए प्लस लॉग ऑफ ए स्क्वायर प्लस लॉग ऑफ ए पावर थ्री प्लस एक्सेट्रा प्लस लॉग ऑफ ए पावर एन नंबर एड़त्तुक्कितों ओके नेक्स्ट एना पन्रना इप्पा लॉग ए पावर ला लॉग के मुन्नाडी इंदुच्चना मुन्नाडी कोंडु वंदरुमा टू लॉग ए अदे मारी थ्री लॉग ए प्लस एक्सेट्रा प्लस एन लॉग ए नंबर कोंडु वंदरुवोम ओके नेक्स्ट स्टेप पाकला ओके नम्मा एन्ना पन्रों अप्डीन पातीना लॉग ए कामना वेलेड़क परों लॉग ए वेलेड़त्तिरींगना वन टू प्लस थ्री प्लस एक्सेट्रा एन नमक वैल्यू इरुकुं लॉग ए इदु नम्ब टेंथ स्टैंडर्ड पार्त्तिरुकुं वन प्लस टू प्लस थ्री एक्सेट्रा प्लस एनना फार्मुला एन इंटू एन प्लस वन बाय टू इधाना फार्मूला ओके एन इंटू एन प्लस वन बाय टू लॉग ए इधा वंदु आर एच एस वैल्यू नम्ब कंडुपिडिच्चुटोम ओके नेक्स्ट वंदु नम्म पाक्कलाम टेंथ वन इप्पा टेंथ वन एन्ना कुडुत्तिरुक्कांग अप्पडिन पाथींगना इफ लॉग एक्स बाय वाई माइनस इज़ेड log y by z minus x equal to log z by x minus y then xy z equal to 1 xy z equal to 1 number prove panna porom okay ipa parunga let log x by y minus z log y by z minus x log z by x minus y equal to k nu eduthukrom enna eduthukringa k k nu eduthukitom okay ipo parunga now log x by y minus z equal to k
அப்போ நமக்கு என்ன வேல்யூ வரும்ப்பா? இந்த வேல்யூ நம்ம கிராஸ் மல்டி பண்ணுறோம். அப்போ என்ன வருது பாருங்கள், லாகு எக்ஸு ஈக்குவல் டு கே இன்ட்டு ஒய் மைனஸ் இசட். ஓகே, இப்போ இந்த லாகை நம்ம வந்து ஒன்னாக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இ பவர் எடுக்கணும். டேக்கிங் இ பவர், இ பவர் எடுத்திங்கன்னா இ பவர் லாக் எக்ஸ் ஈக்குவல் டு இ பவர் கே ஒய் மைனஸ் இசட்னு நமக்கு வேல்யூ கிடைக்கும். இந்த இ பவர் லாகோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னாக மாறிடும். அப்போ நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு இ பவர் கே ஒய் மைனஸ் இசட். ஓகேங்களா? அதே மாதிரி தான் லாகு ஒய்க்கும், லாகு ஒய் பை இசட் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு கே. இப்போ என்ன பண்ணுங்க, லாகு ஒய் ஈக்குவல் டு கே இன்ட்டு இசட் மைனஸ் எக்ஸ்னு எடுத்துப்பீங்க. இ பவர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய் ஈக்குவல் டு இ பவர் கே இசட் மைனஸ் எக்ஸ்னு வரும். அதேமாரி லாகு இசட் பை எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல் டு கே, அதேமாரி லாகு இசட் ஈக்குவல் டு கே இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய். அப்போ இ பவர் எடுத்திங்கன்னா இசட்டு இ பவர் கே எக்ஸ் மைனஸ் ஒய்னு நமக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த மூணு வேல்யூ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஒன்று வருதா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறீங்க. எல்ஹெச்எஸ் வந்து எக்ஸு ஒய் இசட்டுன்னு இருக்குது. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நமக்கு என்ன இருக்குன்னா இ பவர் கே ஒய் மைனஸ் இசட். அதேமாரி ஒய்யோட வேல்யூ இ பவர் கே இசட் மைனஸ் எக்ஸு, அதேமாரி இ பவர் கே எக்ஸ் மைனஸ் ஒய்னு வேல்யூ இருக்குது. ஓகே, இப்போ ஈக்குவல் டு, இப்போ நம்ம இ பவரில் பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இல்லையா. இ பவர் கே ஆட் பண்ணிங்கன்னா இ பவர் கே எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது, வெளியே எடுத்துக்கலாம். ஒய் மைனஸ் இசட் ப்ளஸ் இசட் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஒய். இப்போ மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒய் வந்து நமக்கு எதை கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கா பாருங்கள். ப்ளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் ஜீரோ, மைனஸ் இசட் ப்ளஸ் இசட் ஜீரோ, மைனஸ் எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் வந்து ஜீரோ. அப்போ இ பவர் கே இதோடய வேல்யூ வந்து ஜீரோ. அப்போ நமக்கு என்ன வருதுன்னா இ பவர் ஜீரோ, இ பவர் ஜீரோட வேல்யூ ஒன்று ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். நம்ம ஆன்சர் கொண்டு வந்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஒன் பாருங்கள். லெவன்த்து ஒன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க குவஸ்டின் பார்த்திங்கன்னா, சால்வ் லாக் டூ பவர் எக்ஸு மைனஸ் த்ரீ லாக் ஒன் பை டூ எக்ஸு ஈக்குவல் டு சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சொல்யூஷன் லாகு டூ பவர் எக்ஸு ஈக்குவல் டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லிசன், இப்போ இந்த லாக் டூ பவர் எக்ஸை வந்து நான் இப்படி மாற்றிக்கிறேன், லாக் ஆஃப் ஒன் பை டூ எக்ஸ் இன்ட்டு லாக் ஆஃப் டூ பவர் ஒன் பை டூ நான் மாற்றிக்கிட்டேன். இந்த ஸ்டெப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். லாக் ஆஃப் ஒன் பை டூ எக்ஸு லாக் ஆஃப் டூ பவர் ஒன் பை டூ, அப்போ தான் வந்து இந்த லாக் டூ எக்ஸு டூ பவர் எக்ஸு நமக்கு வேல்யூ வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக் ஆஃப் ஒன் பை டூ எக்ஸு லாக் ஆஃப் டூ இன்ட்டு இந்த ஒன் பை டூ கிளப்பா, இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறேன், டூ பவர் மைனஸ் ஒன்று, டூ பவர் மைனஸ் ஒன்னு நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அதுக்கடுத்தது நம்ம லாக் ஆஃப் ஒன் பை டூ, அதாவது லாக் ஆஃப் ஒன் பை டூ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பே வேண்டாம், லாக் ஆஃப் ஒன் பை டூ எக்ஸு இந்த மைனஸ் ஒன்று இருக்குல்லப்பா, ஏன்னா லாக் டூ இன்ட்டு டூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆகிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவரில் மைனஸ் ஒன்று இருக்கிறதால இங்கே மைனஸ் ஒன்றுன்னு வருது. ஏன்னா ஒரு சேம் பேஸ் இருந்தால் அதோடய வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் இப்படி இருந்துச்சுன்னா அது
சேம் நம்பராக இருக்கக்குள்ள. அப்போ இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைனஸ் லாக் ஆஃப் 1/2 எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம குவெஸ்டினுக்கு வரோம். இப்போ நமக்கு லாகு 2x மைனஸ் 3 லாக் 1/2 எக்ஸ் ஈக்குவல் டு 6. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் வேல்யூ லாக் 2xக்கு நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க, மைனஸ் லாக் ஆஃப் 1/2 எக்ஸ் கண்டுபிடிச்சிங்க, மைனஸ் 3 லாகு 1/2 எக்ஸ் ஈக்குவல் டு 6. இப்போ பாருங்கப்பா, இப்போ மைனஸ் லாக் ஆஃப் 1/2 எக்ஸு, இங்கே பவரில் இங்கே 3 இருந்துச்சல்லப்பா, அந்த 3யை வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவரில் கொண்டு போயிட்டேன். பவரில் கொண்டு போயிட்டால் இங்கே வந்து நமக்கு 3, இந்த 3 இங்கே இருந்து தான் பவரில் கொண்டு போயிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, 2 3யை நமக்கு மைனஸ் லாக் ஆஃப் 1/2 எக்ஸு வந்து காமனாக இருக்குது. அப்போ 1/2 வந்து காமனாக இருக்குது. அப்போ எக்ஸின்ட்டு மைனஸை காமனாக வெளியெடுத்தாச்சு, லாக் 1/2 காமனாக எடுத்துச்சு. இப்போ எக்ஸின்ட்டு எக்ஸ் பவர் 3 ஈக்குவல் டு 6. அப்போ இந்த மைனஸை வந்து ஈக்குவல் கணக்கு போச்சுன்னா, அதாவது மல்டிப்ளையில் இருக்க ஈக்குவல் கணக்கு போச்சுன்னா நமக்கு டிவைடாக மாறிடும். அப்போ லாக் ஆஃப் 1/2 எக்ஸின்ட்டு எக்ஸ் பவர் கியூபோட வேல்யூ வந்து எக்ஸ் பவர் 4, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மைனஸ் 6ஆக சேஞ்சஸ் ஆகிடுது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம பேஸ் வந்து மாற்றுறோம். அப்போ எக்ஸ் பவர் 4 ஈக்குவல் டு 1/2 மைனஸ் 6ஆக நம்ம மாறிடும். மேலே இது மாற்றுறப்ப இந்த ஸ்டெப்பு புரியுதா பாருங்கள், எக்ஸ் பவர் 4 1/2 பவர் இது வந்து மைனஸ் 6ஆக மாறிடும், லாகை வந்து ரிமூவ் பண்ணால். ஓகே, அதுக்கடுத்தது எக்ஸ் பவர் 4 ஈக்குவல் டு இந்த வேல்யூ 1/2 பவர் மைனஸ் 6னு நம்ம ரைட் பண்ணிக்கலாம். அதாவது 2 பவர் -6னால் அதை பவரில் கொண்டு போனால் 2 பவர் 6ஆக மாறிடும். 2 பவர் 6னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 64, 2-ஐ 6 டைம்ஸ் போட்டிங்கன்னா அப்போ எக்ஸ் பவர் 4 ஈக்குவல் டு 64. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 64, இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா பவரில் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் 1/4. இப்போ இதை ரூட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேல்யூ வருது பாருங்கள், 64 பவர் 1/2 எடுத்துக்கலாமா. 64 பவர் 1/2 மீனிங் என்ன, அது ஸ்கொயர் ரூட் எடுக்கணும்னு அர்த்தம். அப்போ 8 இது ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 64 ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 8, அதுக்கடுத்து பவரில் ஒரு 1/2 இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி இப்போ எடுக்கலாம் பாருங்கள், 4 × 2 எடுக்கலாம். அப்போ வந்து வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2√2 இது ஆன்சர். 4 ரூட் எடுத்திங்கன்னா நமக்கு 2√2 எடுக்க முடியாது, ரூட் 2. ஓகே, இன்னும் ஒரே ஒரு சம் பெண்டிங் இருக்குது. நாளையோட இந்த சாப்டர் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, தேங்க்யூ.